கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் இந்த மாதிரி மசாலா முட்டை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் 10 பல்லு பூண்டு, 15 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். நான் 7 முட்டை எடுத்திருக்கேன். அந்த மசாலாவில் அந்த முட்டையை ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் போல் பெப்பரை தூவி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு 1 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுட்டேன். 1 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த மசாலாவோடு சேர்த்து முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சாதான் அந்த முட்டை நல்ல பொரியல் மாதிரி நல்லா பெருசாக வரும். ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கு அப்புறமா மேலே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சுதான் பாருங்களேன்.